Hare Krishna. Warm welcome for today's பகவத்கீதை கிளாஸ். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து 14வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैत सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणैराय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्तेशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वगत कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्या नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री द्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे हरे ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இந்த அத்தியாயம் தொடங்கட்டுமா? எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்றையோட அத்தியாயம் தலைப்பு பார்த்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகா, ஜட இயற்கையின் 3 குணங்கள். அதை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நேத்து பார்த்த அத்தியாயத்தோடைய சுருக்கத்தை பார்த்துடலாம். 13வது அத்தியாயம் பார்த்தோம் நேத்து. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்கிறார் இல்லையா?
கஷேத்திரம்ன்ற என்ன, கஷேத்ரஜ்ஞா, பிரம்மன், ஞானம், நேயம், ஆம், பிரகிருதி, இதெல்லாம் என்னன்னு கேள்வி கேட்கிறார். ஒரு ஒரு கேள்விக்கும் வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார் இல்லையா. இந்த உடல்ன்றது வந்துதான் கஷேத்திரம். இந்த உடலை அறிபவன் வந்து ரெண்டு பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த உடலை அறிபவன் வந்து ஒன்னு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியா நம்ம என்ன பார்த்தோம், ஒரு விவசாயி, ஒரு சாரி, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை மாத்திரம் தெரிஞ்சுக்கிறான். அவன் தான் வந்து தன்னுடைய எவன் ஒருத்தன் வந்து உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறானோ அவன் ஆத்மா. எல்லார பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து பரமாத்மான்றத பார்த்தோம். இயற்கைன்னா இந்த பிரகிருதி தான். பிரகிருதி வந்து இயற்கை. இதுல மூன்று குணங்கள் இருக்குன்றத பார்த்தோம். ஞானம் இத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். இந்த உடலையும் கஷேத்திர அறிவு ஞானம் பார்த்தோம். நேயம்னா பரத்தை அடைத்தல், அதுதான் பார்த்தோம். ஸோ நேத்தோட சுருக்கம் இது. ஸோ இந்த உடலை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கணுன்றத வந்து கரெக்டாக தெரிஞ்சு யூஸ் பண்ணிக்கணும். நம்மளுடைய கோல் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை, அதை அடையணும் இல்லையா. அப்புறம் நிறைய விதமான உண்மையான ஞானம் என்ன, நிறைய குவாலிட்டிஸ் கொடுத்தாரு இல்லையா. பொறுமை, அடக்கம், சகிப்புத்தன்மை, ஆஹ் ஆன்மீக குருவை அணுகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பண்புகள் கொடுத்தார். அதுதான் வந்து அறிவுன்னு சொல்லிட்டு, ஓகேவா. ஞானம் சொல்லிட்டு அதை வந்து நமக்கு இருக்கா, எதை எதை வேணும் நம்ம அதை வளர்த்துக்கணும் இல்லைங்களா. ஸோ அதுதான் நேத்தோட டேக் ஹோம் மெசேஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 14 அத்தியாயத்துல வந்து மொத்தம் 27 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை மூணா பிரிச்சிருக்காங்க. முதல் 9 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குணங்களின் நிபந்தனை. ஏன்னா இந்த அத்தியாயமே வந்து பார்த்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகா. ஆஹ் ஆஹ் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 18 வரையும் குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு. இப்போ ஃபர்ஸ்ட் மூன்று குணங்கள் இருக்கவங்களுடைய பத்தி நிபந்தனையை பார்க்க போறோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு குணத்துல இருக்கவங்க என்ன மாதிரி செயல்பட போறாங்க, அவங்களுடைய மறுபிறப்பு, இறப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம். கடைசி வந்து பாத்தீங்கன்னா முறைகளை மாற்றுதல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எப்படி வந்து மாறி வாழணும் கிருஷ்ண உணர்வோடுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. माताजी। हरे कृष्ण। ओम श्री परमात्मने नमः। श्री भगवान उवाच परं भूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिं इतो गताः। हरे कृष्ण। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன் அப்படின்னு சொல்ற. அப்பனா என்ன சொன்னாரு, ஃபர்ஸ்ட் வந்து 9வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா மிக ரகசியத்தை வந்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து எதை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லையே அதை வந்து சொல்றேன்னு சொன்னார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 14வது அத்தியாயத்துல பரமஞானத்தை வந்து உனக்கு சொல்றேன், அதை நீ மீண்டும் கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து என்ன, அவருக்கே தெரியும் போல நம்ம எல்லாம் ஒழுங்கா கேட்க மாட்டோம், ஒழுங்கா படிக்க மாட்டோம், நான் ஒழுங்கா செயல்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இல்லையா. கிளாஸ்ல தூங்கி வழிவோம், அப்புறம் கிளாஸ்ல இருக்கும்போது மனசு எங்கேயோ விடுவோம். அதனால அவர் என்ன சொல்றாரு, உனக்கு நான் மீண்டும் கூறுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் கிருஷ்ணர். ஓகே. இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். சோ இதை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கெல்லாம் என்ன ரிசல்ட், இதை கேட்ட உனக்கு என்ன கிடைக்கும், பக்குவ நிலை. என்ன மாதிரி பக்குவ நிலை, தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளார்கள். ஓகேவா. சோ அந்த நிலைக்கு நம்ம போனோம்னா இந்த அத்தியாயத்தை நம்ம நல்லா கேட்டுக்கணும். ஓகேவா. ஏன்னா இதுல வந்து கிருஷ்ணர் வந்து பரமஞானத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாரு. மாதாஜி. इदं ज्ञानमुपश्रित्य मम साधर्म्यमागताः सर्वेऽपि नोपजायन्ते तदगेन व्यक्ति च। இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். சோ இதை கேட்டா ஃபர்ஸ்ட் வந்து பக்குவ நிலை வரும்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்தது இதை கேட்கறதுனால என்ன வரும்னு சொல்றாரு பாருங்க, என்னுடைய தெய்வீக இயற்கை, என்னை போன்றே தெய்வீக இயற்கையை அடைய முடியும் சொல்லிட்டு சொல்றார். சோ அப்பனா இந்த முக்தியில வந்து பாத்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு. சாயுஜ்ய முக்தி. ஓகே.
சாஷ்டி சாமிப்பி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவருடைய தெய்வீக இயற்கையை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் ஒருத்தன் வந்து கடவுளை பத்தி புரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன செஞ்சாலும் கடவுளுக்கோசம் வேலை செய்யணும், கடவுளோட இணையணும், கடவுளோட. ஏன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த ஞானத்தை கொண்டவர் இல்லையா? இந்த அவர்கிட்ட சம்பந்தப்படுறதுனால நமக்கு என்ன ஆகுது, இந்த மூன்று குணங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடைகிறோம். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். ஸோ இதுல இருந்து விடுதலை அடைகிறதுனால தெய்வீக இயற்கையை நம்மளால அடைய முடியும். கடவுள் வாழக்கூடிய லோகத்துக்கு போக முடியும். அவன் படைப்பின் போதோ பிறப்பதோ பிரளயத்தின் போதோ தொல்லையுறுவதோ இல்லை. ஸோ அந்த இயற்கை அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹாயா நிம்மதியா இருக்கலாம். ஓகேவா? அதுக்கு போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். அதாவது அங்க போன யாரெல்லாம் கோலோகுல விருந்தாவனத்துக்கு போறாங்களோ அவங்க வந்து இந்த உலகத்துல வந்து பிறக்க போறது இல்ல. ஓகேங்களா? அது வந்து கேரண்டி அவரே சொல்றார். ஓகேவா? சிருஷ்டி பண்ணும்போது அவன் இங்க வர போறது இல்ல, பிரளயம் ஆனாலும் அவன் வந்து கஷ்டப்பட போறது இல்ல. ஏன்னா அது நித்தியமான லோகம், கடவுள் இருக்குது அங்க. பிரளயம் எதுவுமே பாதிப்பே இருக்காது அங்க. நித்தியமா சந்தோஷமா ஆனந்தமா இருக்கலாம். சோ இந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் அது விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா சிம்மாசனத்துல தன்னோட லக்ஷ்மி தேவியோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா நான்கு கை ரூபத்துல இருக்கார். சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி இருக்கார். தன்னுடைய பக்தர்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து முக்தி வேணும்னு சில பேர் வந்து நினைச்சு அவர் மேல பக்தி பண்றாரோ அவங்களுக்கு வந்து சாரூபிய முக்தியை கொடுக்கிறார். அவருடைய ரூபத்தையே அவர் கொடுக்கிறார். எல்லாரும் பாருங்க அதே மாதிரி ப்ளூ கலர்ல இருக்காங்க, நான்கு கையில இருக்காங்க. சரி பாத்தீங்களா? இது வந்து சாரூபிய முக்தி. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தன் மாதிரி நான்கு கைகள் கொடுக்கிறாரு, வண்ணத்தை கொடுக்கிறாரு. ஆனா எதை ஒண்ணே ஒண்ணு கொடுக்க மாட்டாரு பாத்தீங்கன்னா, கௌஸ்துபமணி அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆஹ் கௌஸ்துப மணியை வந்து கொடுக்க மாட்டார். அதுதான் டிஃப்ரென்ஸ் முக்தி பெற்ற ஜீவாத்மாக்களுக்கும் அவருக்கும். ஓகேங்களா? சோ பக்தியான வாழ்க்கைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக செயல்களை வந்து செய்யறதா வந்து பக்தியான வாழ்க்கை. அதாவது நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகேவா? நாமஸ்மரணம் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும். ஓகேவா? இது மாதிரி இந்த ஆன்மீக ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்பதான் நம்ம தகுதி பெறுறோம். யாரெல்லாம் இந்த ஆன்மீக ஞானத்தை வளர்த்துக்கிறாங்களோ இந்த உலகத்துல இருந்தா கூட அவங்க எதனால வந்து பாதிக்கப்படுவதில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனாலதான் இதை வந்து இந்த அத்தியாயத்தை வந்து பரம ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. योनिषि कौन्तेय मूर्तय सम्भवन्ति यः तासां ब्रह्म महाजोनि अहं बीजप्रदपिता। ஆ, குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க என்ன சொல்றாரு? அகம் பீஜ பிரதாபிதக. அவர்தான் வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தையா இருக்கார். அவர்கிட்ட இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து உற்பத்தி ஆச்சுன்னு சொல்றார். நம்ம இதுவரையும் நம்ம என்ன பார்த்தோம்? ஆஹ் அசைவன அசையாதவ எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ அதுதான் வந்து இங்கேயும் மறுபடியும் சொல்றார், நான் தான் அகம் பீஜ பிதா மகான் அப்படின்னு சொல்றார். விதையளிக்கும் தந்தையா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன தெரியுது நமக்கு? மீன் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு மேல வந்து பல விதமான உயிர் வாழினங்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து 84 லட்சம் ஜீவராசிகள் சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த 84 ஜீவ ஜீவராசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 4 லட்சம் தான் வந்து மனுஷன். ஓகே? வெறும் 4 லட்சம் தான் வந்து மனுஷன். ஓகே? சோ 4 லட்சம் வந்து மனுஷன். மித்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மித்தது வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சம் வந்து பறவைகள் இருக்கு. ஓகேங்களா? 10 லட்சம் வந்து பறவைகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 11 லட்சம் வந்து பூச்சிகள். ஓகே? 11 லட்சம் வந்து பூச்சிகளா இருக்கு. ஓகே? அதுக்கு அடுத்தது 20 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா மரம் செடிகளா இருக்கு.
ஓகேவா? பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸா இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 9 லட்சம் வந்து நீர்வாழ் உயிரினமா இருக்கு. இப்படிதான் வந்து படைப்பு வந்து கடவுள் வந்து படைச்சிருக்கார். ஓகேங்களா? இதுலதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதாவது ஒரு பிறவி எடுத்துட்டு மறுபடியும் மறுபடியும் பிறந்து வந்துட்டே இருக்கிறோம். ஓகே. சோ 4 லட்சம் மனுஷங்களை வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவன வந்து பாத்தீங்கன்னா ஆரியன், சிவிலைஸ்டு பர்சனா இருந்தா ஆரியன் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து படிக்காத இது ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நான் ஆரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இது மொத்தம் கூட்டினா நமக்கு 84 லட்சம் வரும். ஓகே. 20, 40. அப்புறம் வந்து இதை 30 லட்சம் விட்டுட்டு 30 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா அனிமல்ஸ். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 84 லட்சம் வருது. ஓகே. ஸோ 20 lakhs வந்து பிளான்ஸ் அண்ட் ட்ரீஸ் 20, 30 வந்து அனிமல்ஸ் 50 ஆச்சுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது பறவைகள் 60. ஓகே. இன்செக்ட்ஸ் 71. ஓகே. நீர்வாழ் உயிரினங்கள் 80. ஓகே. அப்புறம் 4 லட்சம் வந்து மனிதர்கள். ஸோ டோட்டலி நமக்கு வந்து இங்க பாத்தீங்கன்னா 84 lakhs ஹியூமன் ஸ்பீஷியஸ் வந்து வந்துடுது. 84 lakhs ஸ்பீஷியஸ் வந்துடுது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் படிங்க. सत्तं रजस्तमः इति गुणः प्रकृतिसम्भवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनम् अव्ययम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஜடையர்க்குல இந்த 3 குணங்கள் தெரியும். என்னென்ன? ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம், இல்லையா? ஆனா இந்த 3 குணங்களை வந்து யாரால வருதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறியாமை இருக்கு. கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அவன் மறந்துட்டான். அதனால அவன் என்ன பண்றான்னு வச்சுக்கோங்களேன், இந்த இயற்கையோட மாயை கிட்ட வந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறான். மாயையால அந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். எப்படி வந்து நம்ம பொம்மலாட்டத்துக்கு ஷோக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கயிறை வச்சுட்டு அந்த பொம்மையை ஆட்டுவாங்க. அந்த கயிறை ஆட்டுறவன் இருக்கான் இல்லையா, அவன் எப்படி அதை ஆட்டணும் அது மாதிரிதான் அந்த பொம்மை ஆடும். கை உயர்த்துவான், இல்ல காலை உயர்த்துவான். அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாயைக்குள்ள சிக்கிக்கிட்டு இந்த 3 குணங்களுக்குள்ள வந்து உழந்து சுத்திட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? இதுல இருந்து வெளியே வரணும்னா நம்ம வந்து பகவான் கிருஷ்ணருடைய தாமரை திருவடியை வந்து நம்ம தந்தம் எடுத்துக்கணும். ஏன் அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அதுக்கு வந்து கடவுள் தான் அதை சிருஷ்டி பண்ணார் இல்லையா? அவரால தான் அதை வந்து தோற்கடிக்க முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். வேற யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நம்ம வீழ்ந்துடுவோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. तत्र सत् तत्र सत्तं निर्मलत्वात् प्रकाशकमनामयम् सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन च नग। हरे कृष्ण। சோ இந்த சத்துவகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் இந்த இடத்துல. ஓகே. பாவமற்றவனே மற்றவற்றை விட தூய்மையான சத்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. 2 விஷயத்த சொல்றாரு இங்க சத்வகுணத்துல. அது என்ன பண்ணும், ஒருத்தன் வந்து சத்வகுணத்துல இருந்தான அவன் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமா இருப்பான், பாவ விளைவிலிருந்து விடுதலை அடைவான். ஓகேவா? இந்த குணத்தில் இருக்கவன் எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளான். இதுக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா இருப்பாங்க. அதாவது கவிதை எழுதுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நல்ல பிலோசபி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஒரு டீச்சரா இருப்பாங்க. அது மாதிரி இருக்கவங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தான் நல்ல அறிவு இருக்கு இல்லையா, அதனால அவங்க வந்து பெயர் புகழ் நல்லா வரும். இந்த சயின்டிஸ்ட்க்கு டீச்சர்ஸ்க்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயர் புகழ் நல்லா இருக்கும். ஸோ வருமானம் நல்லா இருக்கும். ஸோ இந்த குடும்ப வாழ்க்கை நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு அதனால வரக்கூடிய இன்பத்து, அதாவது ஞானத்தின் தொடர்பினாலும் இன்பத்தினாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பந்தப்படுவாங்க. ஓகே. இந்த வாழ்க்கை நல்லா தான் இருக்கு, ஜாலியா தானே இருக்கு, நம்ம வாழலாம்னு சொல்லிட்டு அந்த குடும்ப வாழ்க்கை மேல பற்றுதலோட இருப்பாங்க. அதனால என்ன ஆவாங்க, இவங்க மறுபடியும் பிறப்பாங்க. ஏற்கனவே இவங்க வந்து நல்லவங்க. இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லையா, வயசான பாட்டிக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்றாங்க. ஒரு தேவையான ஒருத்தனுக்கு, ஒரு பையனுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து உதவி செய்யறார் இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
रजोरागात्मकं विद्धि कृष्णसङ्गं समुद्भवम् तन्निबध्नादि कौन्तेय कर्मसङ्गेन देहिनम् हरे ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தை பத்தி சொல்ல போறார். அதாவது குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றன. இவன் வந்து என்ன பண்றான்? அவனுக்கு ஆசை இருக்கும். எப்படியாப்பட்ட ஆசை? எல்லையற்ற ஆசை. அதனால அந்த ஆசைக்கு வந்து நிறைவேற்றிக்கணும் கோசம் கஷ்டப்பட்டு வேலை செய்வான். ஓகேங்களா? அவனுக்கு ஏக்கம் இருக்கும். நான் வந்து இதை அடையணும், இதை அடைஞ்ச பிறகு அடுத்தது என்ன, வாட் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதனால அவன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாழுவான். உழைப்பான். ஓகேவா? ஸோ இப்போ ஆஃபீஸில் ஏதாவது ஒரு ப்ரமோஷன் வேணும்னா அதுக்கு உழைப்பான். வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா அதுக்கு ஓவர் டைம் பண்ணுவான். இது மாதிரி உடம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பான். இந்த அவன் செய்யற செயல் எல்லாம் வந்து பௌதீக சம்பந்தப்பட்டது. அதனால அவன் வந்து பௌதீக செயல்களால் பந்தப்படுகிறான். போன விஷயத்துல சத்துவகுணத்துல என்ன பார்த்தோம்? இன்பத்தினாலும் ஞானத்தினாலும் பந்தப்படுகிறான். இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக பலநோக்கு செயல்களா, ஓகேவா, எனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய லாப நஷ்ட கணக்கை வந்து அவன் பார்க்கறான். ஓகே, அந்த செயல்கள் மூலமா அவன் பந்தப்படுகிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अज्ञान जं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभि सन्निबध्नानि भारत हरे ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த இந்த ரஜோகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எனக்கு பெயர் புகழ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு, என்னுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கு, அழகான குடும்பம், அமைதியான வாழ்க்கை, நல்ல குழந்தைகள்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க இப்படிதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்லோகம் வந்து தமோ குணத்தை பத்தி சொல்றாங்க. இந்த தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனமா இருப்பாங்க, மந்த புத்தி கொண்டு இருப்பாங்க. ஓகேங்களா? பரதனின் மைந்தரே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலை உடைய எல்லா உயிர் வாழிகளை மயக்குகின்றது. ஓகே, கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய கூடியது. கட்டு பந்தப்படுத்தும் பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். 4 விஷயம் இங்க சொல்றாங்க தமோ குணத்துல இருக்கவங்க. அதாவது இங்க எப்படி இருப்பாங்க? பைத்தியக்காரத்தனமா இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க, தூக்கம் நிறைய இருக்கும் இவங்க கிட்ட. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாவா இருப்பாங்க, பந்தப்படுத்தக்கூடிய ஆத்மாவா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அறியாமையில இருக்காங்க. அறியாமைனால இந்த தமோ குணம் வருதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே வந்து ரொம்ப ஆர்வமே இருக்காது. ஒரு மனுஷன் 6 மணி நேரம் தூங்கணும்னா அதுக்கு அளவுக்கு அதிகமா வந்து இவன் தூங்குவான். போதைப் பொருட்களுக்கு வந்து அடிமையா இருப்பான் இந்த தமோ குணத்துல இருக்கிறவன். ஓகேங்களா? இவன் அடுத்தனுடைய பிறவி வந்து கண்டிப்பா பிறப்பான். ஓகே, பட் எங்க என்னவா பிறப்பான்னு பாத்தீங்கன்னா, சோ அவன் வந்து கீழ்நிலை பிறவியை அடைவான். ஆனா இந்த மனுஷனுக்கு தெரியல. இந்த 3 நிலைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க இல்லையா? அஹ் நம்ம வந்து சத்துவ குணத்துல யார உதாரணமா பார்த்தோம்? சயின்டிஸ்ட், பிலாசபர்ஸ். அவங்களுக்கு எதனால பந்தப்பட்டிருக்காங்க? ஞானத்தினாலும் அந்த இன்பத்தினாலும் பந்தப்பட்டிருக்காங்கன்றத பார்த்தோம். அதே வந்து இங்க ரஜோகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்வான். எதுக்கு? தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கோசம் இல்லையா? நல்ல வீடு, எல்லாரும் எல்லாரும் மாதிரி நானும் வாழணும், அவங்க வீட்டுல டிவி வாங்கினா எங்க வீட்டுல அதை விட பெரிய டிவி வாங்கணும், அந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு வாழ்ந்துட்டு இருப்பான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்வான். ஸோ இவனும் பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்து மேல பற்றுதல் இருக்கும், குழந்தைகள் மேல பற்றுதல் இருக்கும். இவனும் கண்டிப்பா மறுபடியும் பிறப்பான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தை பார்த்தோம். தமோ குணத்துல வந்து அவன் மந்த புத்தி, பைத்தியக்காரத்தனம், சோம்பல் இதெல்லாம் இருக்குன்றத பார்த்தோம். இவனும் வந்து கட்டுண்ட ஆத்மாவா இருக்கான்றத பாக்குறோம் இல்லையா? சோ ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம். सत्यं सुखे सञ्जयति रजकर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? பரதனின் மைந்தனே, மைந்தனே,
சத்துவகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்திகாரத்தினால் பந்தப்படுகின்றன. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் எது பந்தப்படுத்துதுன்னு கிளியரா சொல்லிட்டார். சத்வகுணம் இன்பம், ரஜோகுணம் செயல்கள் இல்லையா. ஆஹ் தமோகுணம் வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனம். இதை நம்ம சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. तमच्छाभिभूय सत्तं भवति भारत रजसत्तं तमश्चैव तमसत्तं रजस्तथा हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா, மோட் ஆஃப் ஃபேஷன் மோட் ஆஃப் ஃபேஷன் அண்ட் ரஜோகுணம் அண்ட் சத்வகுணத்தில் இருக்கவங்க வந்து என்ன மாதிரி செயல்களை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பலன் நோக்கு செயல்களை வந்து செய்கிறாங்க. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஒரு நன்கொடை கொடுக்கறது, தன்னுடைய காசை, அதாவது அதன் மூலிமா ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி கட்டுறது. அதாவது ஆம், சில பேர் கட்டுவாங்க இல்லையா, அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒரு மட்டம் மாதிரி கட்டுவாங்க. சில பேர் வந்து அனாதை ஆசிரமம் கட்டுவாங்க. சில பேர் கல்வி நிர்வாகத்தை வந்து கட்டுவாங்க இல்லையா. ஸோ இங்கே செய்யறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆசை, பெயர் புகழுக்கோசம் செய்வாங்க. அதே வந்து அறியாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு பைத்தியக்காரத்தனமா இருப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்ற புத்தியே அவனுக்கு இருக்காது. ஓகேவா. ஸோ இங்க மறுபடியும் என்ன சொல்றாரு, பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணம் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இங்க என்ன சொல்றாரு, சத்துவகுணம் வந்து சில சமயத்துல ரஜஸையும் தமசையும் தோற்கடிச்சதுன்னு சொல்றான். அப்பனா என்ன அர்த்தம், இது கொஞ்ச நேரம் வந்து ஒரு மனிதன் சத்துவகுணத்துல இருக்கான். அது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம் இல்லையா. ஆஹ் இப்போ வந்து நமக்கு என்ன குணம் மேலோங்கி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சத்துவகுணம் மேலோங்கி இருக்கு. அப்போ வந்து எதை தோற்கடிச்சிருக்கோம், ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும். நம்ம சோம்பேறித்தனத்தை எல்லாத்தையும் தோற்கடிச்சிட்டு அமைதியா கிருஷ்ணரை பத்தி நம்ம கேட்கறதுக்கோசம் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா. அதே சில சமயத்துல ரஜோகுணம் வந்து மேலோங்கும் போது என்ன பண்ணுது, சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. ஓகேங்களா. அதாவது நம்ம வீட்டில் வந்து அதிகாரம் பண்ணி தாட் போட்டு ராஜா மாதிரி சண்டை போட்டுருப்போம் இல்லையா. அப்போ வந்து ரஜோகுணமும், சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தமோ குணம் வந்து மேலோங்கி இருக்கும். அதாவது சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோக்கடிச்சோம். ரொம்ப நேரம் தூங்கினா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் தமோ குணத்துல இருக்கான். இது மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிலை இயற்கைக்கு வந்து இந்த இயற்கையில இருக்கக்கூடிய குணங்களுக்கு வந்து போட்டி நடந்துட்டே இருக்குது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. ஓகேவா. சரி, இது நமக்குள்ளேயே பார்க்கலாம். இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி வச்சுக்கணும். நான் இனிமேல் வந்து சத்துவகுணத்துக்கு போகணும். ஓகேவா. சத்துவகுணத்துக்கு போன பிறகு சுத்த சத்துவகுணத்துக்கு போகணும். சுத்த சத்துவகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா இருந்தார். அந்த நிலையை நம்ம அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேவா. ஃபர்ஸ்ட் நம்மளோட எய்ம் என்னவா இருக்கணும், சத்துவகுணத்துக்கு போகணும். இந்த ரஜஸையும் தமசையும் படிப்படியா குறைச்சிடணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. உடலின் तत्त्वादेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं सत्त्वं सत्त्वम् इत्युत हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தினால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தை தோற்றத்தை அனுபவிக்க முடியும். ஒருத்தன் வந்து சத்துவகுணத்துல இருக்கான்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஃபுல்லா பிரகாசமா இருக்கும். நம்ம பாக்குறோம் இல்லையா, சில பேர் வந்து நல்ல ஒளிவட்டமா பிரகாசமா இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசை. ஓகேவா. அஹ் அதனாலதான் அவங்களுக்கு வந்து அந்த தேஜஸ்ன்றது இருக்கு. ஓகே. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த உடல் நமக்கு தெரியும், நவதார புரின்னு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. நவத்வார புரி, அதாவது 9 துவாரங்களை கொண்ட நகரம் தான் இந்த உடம்பு. 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, வாயு ஒன்று, மலம் ஜலம் கழிக்கக்கூடிய உறுப்பு, இனப்பெருக்கம் செய்யக்கூடிய துவாரம் ஒன்று. இந்த துவாரங்களை கொண்ட உடல் தான் இதுதான் உடல். ஓகேவா. இது வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஏன்னா அவன் இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறான், கேட்கவும் ஆரம்பிக்கிறான், செயல்படவும் ஆரம்பிக்கின்றான். ஸோ இதனால அவன் உள்ளும் புறமும் தூய்மை அடைகின்றான். அதனால தான் அவனுக்கு வந்து பிரகாசமாய் இருக்கான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
பரத குலத்தலை. प्रवृत्ति आरम्भ कर्मणामशमस्पृह रजस्येतानि जायन्ते विवृते भरतर्षभ. ஸோ நம்ம இப்பதான் பார்த்தோம் ஒரு குணத்துக்கும் இன்னொரு குணத்துக்கும் வந்து என்ன நடந்துட்டு இருக்கும், போட்டி நடந்துட்டே இருக்கும் இல்லையா. ரஜோகுணம் அதிகரிக்கும் போது அவங்களுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பற்றுதல் நிறைய இருக்கும். பலநோக்கு செயல்களை செய்வாங்க ரொம்ப தீவிர முயற்சியோட. கட்டுப்பாடற்ற ஆசை, நம்ம எல்லையற்ற ஆசைன்னு ஆரம்பத்தில் படித்தோம் இல்லையா, அது மாதிரி அவனுடைய ஆசைக்கு வந்து கட்டுப்பாடே இருக்காது, அவ்வளோ அளவுக்கு ஆசையோடு இருப்பான். ஏக்கத்தினுடைய அறிகுறிகள் வந்து அவனுக்கு அவன்கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த பற்றுதலோட இருக்கனால அவன் என்ன பண்றான், இந்த உலகத்தை வந்து பந்தப்படைகிறான். ஸோ ஒருத்தன் வந்து டிட்டர்மைண்டா இருக்கணும். நம்ம இந்த இந்த குணத்துல இருந்து நம்ம அடுத்தது வந்து எந்த குணத்துக்கு போகணும், சத்துவ குணத்துக்கு போனாதான் நம்ம வந்து வாசுதேவ நிலைக்கு போறோன்றதை வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா. இதை மெல்ல மெல்லமா அவன் என்ன பண்ணணும், இந்த புலன்களை திருப்தி பண்றதுக்கோசம் ஆசைகளை, ஏக்கம் இருக்கும் அந்த புலன்களை திருப்தி பண்றதுக்கோசம், திருப்தி பண்ணலன்னு வச்சுக்கோங்க ஏக்கம் இருக்கும், அதுக்கான முயற்சியும் பண்ணுவான். அதனால வந்து தோல்வி அடைஞ்சானா அவனுக்கு கோபம் வரும். இது வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்களுடைய இயல்பு. ஹரே கிருஷ்ணா. कविश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृते कुरु नन्दन. ஓகே. இவன் வந்து மாயைக்குள்ள இருக்கான் இல்லையா. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இவனுக்கு ஞானம் இல்லை. ஞானம் இல்லாதனால அவன் வந்து எப்படி இருக்கான், இருட்ட இருக்கிற மாதிரி இருக்கான். ஓகே. எதையுமே ஒரு ஆக்டிவா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டான். பைத்தியக்காரத்தனம் இருக்கும், போதைப் பொருள்களுக்கு அடிமையா இருப்பா. அப்புறம் வந்து சில பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவீன உலகத்தில் வந்து இந்த மொபைல் கேம்ஸில் வந்து பசங்க வந்து ரொம்ப அடிமையாக இருக்காங்க இல்லையா. அப்புறம் போதைப் பொருட்கள், இதுல இருந்தா வெளியே வரணும். இந்த தமோ குணத்துல இருக்கவங்களை வந்து திருத்தணும்னா ஒரே வழி, கிருஷ்ணருடைய பிரசாதத்தை கொடுக்கணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. यदा यदा सत्ये प्रवृते तु प्रलयं याति देहभृत् ततोत्तमं विदा लोकान् मलान् प्रतिपद्यते. ஸோ சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை வந்து அடைகின்றான். நம்ம பார்த்தோம் இல்லையா, குணங்களை வந்து பார்த்தோம், குணாதிசைகளுடைய செயல்களை வந்து பார்க்குறோம். அவன் இறந்த பிறகு எங்கே போறான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகிறான். சத்துவகுணத்தில் இருக்கவன் சாதுக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறான். அங்க வந்து என்ன இருக்கும், அதாவது இது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மலோகம், ஜனலோகம் இருக்கும். ஓகேவா. அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் சந்தோஷமா இருப்பான். அவன் புண்ணிய காலம் வரையும் அவன் சந்தோஷமா இருப்பான். அதுக்கு பிறகு மறுபடியும் திரும்பி வருவான். திரும்பி வந்து என்ன ஜீவராசியா பிறப்பான்றத நமக்கு தெரியாது. ஓகேவா. உயர்ந்த ரிஷிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவான், மறுபடியும் கண்டிப்பா இந்த இந்த இடத்துக்கு திரும்பி வருவான் இல்லையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते ततः प्रलीन तम् तमसि मूढयोनिषु जायते. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் மத்தியில் பிறக்கிறான். தமோகுணத்தில் மரணம் அடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஸோ யார் ஒருத்தன் தமோகுணத்தில் இருக்கானோ அவன் இறக்கும்போது மிருகமா வந்து மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஓகேவா. அஹ் அதுக்கு அடுத்தது வந்து ரஜோகுணத்தில் இருக்க வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்கு செயல்களில் பற்று இருப்பவர்கள் மத்தியில், அதாவது இந்த பூ உலகத்துக்கு மறுபடியும் பிறப்பான்றத இங்க சொல்றோம். ஓகே. சாதுக்கள் அதே வந்து சத்வகுணத்துல மரணம் அடையும் போது சாதுக்கள் உயர்ந்த லோகத்துக்கு போறான். ஓகேவா. உயர்ந்த லோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் அவனும் திரும்பி வருவான். அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த மிருத்யு லோகத்துக்கு வருவான். ஓகேவா. இந்த பூலோகத்துக்கு வருவான். தமோ குணத்துல இருக்க வந்து மிருகமா மாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அதனால நம்ம என்ன செயல்களை செய்யறோன்றத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா. ஸோ இதுக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி, பரத் மகாராஜா இல்லையா. அவர் வந்து ஒரு சிறந்த அரசராக இருந்தாரு. அரசராக இருந்தா கூட அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆஹ், வர்ணாசிரம சங்கப்படி வாழ்ந்துட்டு வந்தார் இல்லையா. அதாவது உம் ஆம்,
கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசி இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிரகஸ்தர் வாழ்க்கை வாழ்ந்த பிறகு வனப்பிரஸ்தாக்கு வரணும். அந்த சமயத்தில் என்ன பண்ணாரு, தன்னுடைய ராஜ்யத்தை எல்லாம் தன்னோட மகன்களுக்கு வந்து அரியணை கொடுத்துட்டு இவர் என்ன பண்ணாரு, காட்டுக்கு வந்துட்டார். காட்டுக்கு வந்துட்டு ஒழுக்கமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த கர்ப்பிணியான மானை வந்து சிங்கத்தினுடைய கர்ஜிப்பு குரல்னால பயந்துட்டு ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைக்கு தாவும் போது என்னாச்சு, அந்த குட்டி மான் பிறக்குது. அந்த குட்டி மான் மேல பற்றுதல் வச்சுட்டார் இல்லையா? ஒரு நாள் அந்த குட்டி மான் வந்து திரும்ப வரவே இல்லை. ஏன்னா இத்தனை நாள் வந்து பிறந்த சின்ன குழந்தையா இருந்துச்சு, பிறந்த நாள்ல இருந்து அவர் வந்து வளர்த்துட்டு வர்றாரு. ஒரு நாள் காணாம போயிடுச்சு. அதனால அது மேல அவருக்கு என்னாச்சு, பற்றுதல் வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ அதை தேடி போறாரு. அவருடைய மரணமும் வந்துடுச்சு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அவர் அதை நினைச்சிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் வந்து ஜென்மத்துல வந்து மானா பிறந்தார். அவர் வந்து பார்த்து யோசிச்சு பாருங்களேன், அப்படியாப்பட்ட ராஜ்யத்தையும் வசதிகளையும் எல்லாத்தையும் விட்டு வந்தவர் எங்க வந்து சிக்கிக்கிட்டாரு, அந்த சின்ன மான் மேல வந்த ஆசையினால சிக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணாரு, மானா பிறந்தார். கடவுளுடைய கருணையான அதே குடியில போயிட்டு அதே மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துச்சு இல்லையா? கடவுளுடைய காரணமற்ற கருணையினால அடுத்த மூணாவது ஜென்மத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதரா இருந்தார். ஜடம் பேரளவுக்கு வந்து ஜடம் மாதிரி தான் இருந்தார். இந்த உலகக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனா அழகா வாட்ட சாட்டமா வலிமையோட இருந்தாரு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் அவ்வளோ அளவுக்கு வேலை செய்வாரு. இருந்தாலும் ஒரு நாள் வந்து என்னாச்சு, அவர் வந்து பல்லக்கு தூக்கிட்டு போறது வேலை வந்துச்சு. அப்படி தூக்கிட்டு வரும்போது அவர் என்ன பண்ணாரு, தாண்டி தாண்டி குதிச்சு குதிச்சு போறார். அப்ப அரசனுக்கு வந்து குலுங்குது. அப்ப வந்து கீழே இருக்கவங்கள திட்டுறாங்க, ஏன் உங்களால வந்து சரியா எடுத்துட்டு போக முடியலையான்னு அப்படின்னு. அதுக்கு வந்து இவர் கொடுக்கக்கூடிய பதிலை பார்த்துட்டு அரசன் வந்து என்ன பண்றாரு, கீழே அந்த இதுல இருந்து கீழே இறங்கி வந்துடுறார். ஓகே, பல்லக்குல இருந்து இறங்கி வந்துட்டு ஏன்னா இவர் பேசக்கூடிய பேச்சு எல்லாம் வந்து நல்ல ஒரு ஆத்ம ஞானத்தை அவருக்கு கிடைச்சிச்சு. ஓகேவா? அந்த ஜென்மத்துல வந்து பரதர் வந்து ஜடபரதரா பிறந்து அரசரா இருந்து மானா மாறி கடைசியில அந்த ஜடபரதருடைய வாழ்க்கையில வந்து அவருக்கு என்னாச்சு, இறைவனுடைய கதியை வந்து அடையிறார் இல்லையா? ஸோ அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்களை வந்து நம்ம சரியா தேர்ந்தெடுக்கணும். ஏனோ தானோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சா என்ன செயல்கள் செஞ்சாலும் ஒரு விளைவு இருக்கு. அதனால கிருஷ்ண உணர்வோடு நம்ம செயல்களை வந்து செய்யணும். ஓகேவா மாதாஜி? புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை. அவை சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் வந்து என்ன பண்ணுது, துக்கத்திலும். தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. இந்த மூன்று வார்த்தைகளை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சத்வகுணத்தில் செய்யறதுனால என்ன ஆகுது நமக்கு, யார் சொல்றீங்க, உடல் மனசு வந்து தூய்மையாகுது. ஓகேவா? அதே வந்து ரஜோகுணத்தில் செய்யறதுனால நமக்கு என்ன ஆகுது, துக்கம் வருது. ஓகே, ரஜோகுணம். தமோகுணத்தில் செய்யறதுனால நமக்கு முட்டாள்தனத்தில் வந்து முடிவடையுது. ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் வந்து முடிவடையுது. ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்களும் நம்மளுடைய குணாதிசைகளை வந்து நம்ம சரியாக வந்து தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் இத்தனை நாள் வந்து ரஜோகுணத்தில் இருந்தேன்னா மெல்ல மெல்லமாக என்ன பண்ணணும், நம்மளை மாற்றிக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க, பர்பட்ல பிரபுபாதா, அதாவது ஒருத்தன் வந்து விலங்குகளை கொல்றான்னு வச்சுக்கோங்க, வேடனா இருக்கான்னு வச்சுக்கோவேன், அவன் அடுத்த ஜென்மத்துல வந்து அதே மாதிரி உடலை எடுத்து வருவான், மிருக உடலை எடுத்து வருவான். இதுதான் வந்து சட்டமா. யார் ஒருத்தன் வந்து மாம்சம் சாப்பிட்றானோ, மாம்சம் என்ற வார்த்தைக்கு வந்து ஆஹ் ஆஹ் என்ன அர்த்தம்னா ஒரு அக்ரிமெண்ட் தான். அதாவது இந்த ஜென்மத்துல நீ என்ன சாப்பிடு, அடுத்த ஜென்மத்துல நான் உன்னை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் தான். அந்த அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு இந்த வீடு, இந்த வசதி, இந்த காரு எல்லாம் கிடைச்சா, எனக்கு இவ்வளோ காசு இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றான் இல்லையா? ஆ, ஆனா அவன் வந்து சந்தோஷம் அடைகிறான்னா இல்லை. ஓகேவா? இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நம்ம சந்தோஷத்தை வந்து பொருட்களை வந்து நிர்ணயிக்க கூடாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல தேவையான செல்வ வளங்கள் கொடுத்துருக்கான். ஒரு மனுஷன் சாப்பிட வேண்டிய கார
காய்கள் கீரை வகைகள் கொடுத்துருக்காரு, பாலை கொடுத்துருக்காரு. பட் இவன் இதுக்கு அப்பாற்பட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான், தான் உடம்புக்கு தேவையான விஷயத்த சத்து புரோட்டீன் சொல்லிட்டு அவன் என்ன பண்றான். இப்பெல்லாம் வந்து நவீன உலகத்துல வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க. ஆனா இந்த உடல் அமைப்பு அப்படி இருக்கான்றத ஃபர்ஸ்ட் பார்த்தோம். நம்மளுடைய பல்லு வயிறு எல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனுடைய உடல் அமைப்பை வந்து ஒரு சிங்கமோ சிறுத்தையோ எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பற்களே வந்து ரொம்ப கூர்மையா இருக்கு இல்லையா. ஸோ அதனால அது வந்து சாப்பிட முடியும். மாம்சாகாரத்தை சாப்பிட முடியும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம வயிறு என்ன சுடுகாடா? ஆ, செத்து போனதெல்லாம் போடுறதுக்கு இல்லையா. ஸோ கடவுள் வந்து நமக்கு எல்லா செல் ஆ, உடல் வலிமைக்கு இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்துருக்காரு. பால், தயிர், வெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டாவே போதும், நமக்கு வந்து போதிய அளவுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம வந்து எந்த ஒரு ஆகாரத்தை சாப்பிட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. இது பிரபுபாதா வந்து பர்பட்ல எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து இங்க இந்த பர்பட்லேயே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாய ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. ஓகேவா. ஸோ ஒருத்தன் வந்து இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுக்களையும் பிராமணர்களையும் பிடிக்கும். ஓகேவா. ஏன்னா அவங்களோட நலம் விரும்பி தான் அவன் கிருஷ்ணர். ஓகேவா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து மரியாதை கொடுக்கணும். கோமாதாவை காப்பாற்றணும். எந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டிலையோ உலகத்துலேயோ வந்து இந்த பசுவதம் பண்ணுறவங்க அந்த நாடு வந்து சீரழியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ பிராமணர்களுக்கும் பசுகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கணும். பிராமணர்களுக்கு நன்கொடை கொடுக்கணும். ஓகேங்களா. இது வேதங்களில் சொல்லியிருக்கு. ஓகே. ஸோ பிராமணர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வேதங்களை படித்து வேத உபதேசங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிடைக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து யாரும் இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுறது இல்லையா. அவங்க என்ன பண்ணாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா. ஸோ நம்ம பிராமணர்களையும் பசுக்களையும் வந்து முறையாக வந்து காப்பாற்றணும் இல்லையா. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷய மரியாதையை பொருட்களை வந்து நம்ம கொடுக்கணும். சத்வகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. ஒருத்தன் சத்துவகுணத்துல இருந்தா அவனுக்கு என்ன கிடைக்கும், உண்மை ஞானம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரஜோகுணத்தில் இருந்தா பேராசை விருத்தி ஆகின்றது. மேலும் தமோ குணத்தில் இருந்தோ முட்டாள்தனம் பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தி ஆகின்றது. ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சிட்டோம் எதுல இருந்து எது வருதுன்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லாக நம்மளை வந்து கையாளணும். இதுக்கு என்ன தேவை, பயிற்சி தேவை. பயிற்சியும் அமைதியாக இருக்கணும் இல்லையா. அதிகமாக பேசவும் கூடாது, அதிகமாக சாப்பிடவும் கூடாது, அதிகமாக தூங்கவும் கூடாது இல்லையா. எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு பழமொழி இருக்கு இல்லையா. அது மாதிரி நம்ம இருக்கிற விஷயங்களை வந்து இருக்கிற மாதிரி பார்க்கணும். சத்துவ குணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை இருக்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே தெளிவு வந்து பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்துலேயும் இருக்கிறது இல்லை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த மிருகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிச்சு சாப்பிட்றதுக்கு நினைச்சுக்கிறாங்க. ஓகேவா. ஸோ இந்த அறியாமைலாம் இருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஞானத்தை எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஓகேவா. இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லியிருக்கார். பாரத குலத்துல பிறந்திருக்கவங்க ஒருத்தனுடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகவத்கீதை எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். பகவத்கீதை பாகவதம் கிருஷ்ணர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த உலகமே யோசிச்சு பாருங்க, ஆன்மீக மயமாகுது. ஸோ இங்க ஆன்மீக மயமாகும் போது இங்க இருந்து எங்க இருந்து கொலை கொள்ளை இருக்க போது இன்பமாய் இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எல்லாரும் நம்ம மாத்திரம் கிருஷ்ண உணர்வோடு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண உணர்வை கொடுக்கணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ அமைதிக்கான வாழ்க்கையை வந்து நம்ம பார்க்கணுன்னா கிருஷ்ண உணர்வு தான். ஓகேவா. ஒரு உலகம் வந்து நல்ல செல்வ செழிப்போட அமைதியோட இருக்கணும்னா அதுக்கு என்ன தேவை, கிருஷ்ண உணர்வு தேவை. இதுதான் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரபுபாதா வந்து என்ன பண்ணாரு, அவருடைய ஆசை என்ன பார்த்தீங்கன்னா
சுதந்திர போராட்டத்தில் நானும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா மகாத்மா காந்தியை பற்றி நிறைய கேள்விப்பட்டாரு. அவர் எப்பவுமே வந்து பகவத்கீதையை வச்சுட்டு தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அப்பா அவருக்கு பகவத்கீதை கொடுத்தாரு. அவருடைய காலேஜில் வந்து சீனியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். அதனால அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குருவை பார்க்கும்போது அவர் குரு சொல்றார், கிருஷ்ணனோட எடுத்துட்டு போய் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இவர் சொல்றார், நீங்க என்னங்க பேசுறீங்க? இப்ப நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து சுதந்திரம் தான் இம்பார்ட்டன்ட். நீங்க போயிட்டு கிருஷ்ண பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லுங்க. இதை போய் யார் கேட்க போறான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட நடந்த டிஸ்கஷன் மூலமா அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை எதுன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு தான் வந்து நம்மளுடைய பிரச்சனை இல்லையா. பெர்மனன்ட் ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, முதுமை, நோய், இறப்பு இல்லையா. இதுதான் வந்து பர்மனன்ட் ப்ராப்ளம். இந்த பர்மனன்ட் ப்ராப்ளத்துக்கு நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? மறுபடியும் பிறக்காம இருக்கணும்னா நம்ம கிருஷ்ணருடைய திருவடியில வந்து தஞ்சம் எடுத்துக்கணும் இல்லையா. ஆனா மனிதர்கள் இதை தெரிஞ்சுக்காம சும்மா கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல இருந்து அவன் வெளியே வரணும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. त्वं गच्छन्ति सत्त्वस्तात् मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्य गुणवृत्तिस्तात् अधो गच्छन्ति तामसाः हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. ஸோ இந்த பிக்சர்ல பாருங்களேன், ஒரு ஏரோப்ளேன் மேலே போகுது, இன்னொரு ஏரோப்ளேன் கீழ் நோக்கி போகுது. இது எதை குறிக்கிறாங்க, எதுக்கோசம் இதை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சத்வகுணத்தில் இருக்கவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க படிப்படியாக உயர் லோகத்துக்கு போவாங்க. ஓகேவா. அதாவது ஜனலோகம், பிரம்மலோகம், அந்த லோகத்துக்கு போவாங்க. அதே வந்து ரஜோகுணத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு வருவான். ஓகே. தமோ குணத்தில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா கீழ்நிலை நிலைக்கு போவான். அதாவது மிருகங்களா பிறப்பான்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. அவனுடைய ஆசைனால அவன் என்ன பண்ணுவான், அத்தலை வித்தலை சுத்தலை தலாத்தலை, ரசாத்தலை, அந்த மாதிரி ஏதோ ஒரு கீழ்நிலைக்கு போவான். பாதாள வரி ஏதோ ஒரு கீழ் நோக்கில் போவான். ஓகே. ரஜோகுணத்தில் இருக்க இந்த பூலோகத்துக்கு வருவான். சத்துவகுணத்தில் வந்து இருக்கவன் பார்த்தீங்கன்னா புவர்லோகம், ஓகே, ஸ்வர்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், இதுல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவான். யார் எங்க போனாலும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கடைசியில வந்து பூ உலகத்துல பிறப்பாங்க. ஸோ இதுல பிறக்காம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், தாமரை கிருஷ்ணருடைய தாமரை திருவடியை கட்டியா பிடிச்சுக்கணும் இல்லையா. கட்டியா பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும், அவருடைய நித்தியமான லோகத்துக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், வாசம் செய்யறதுக்கு நம்மள தயார்படுத்திக்கணும். ஓகேவா. हरे कृष्ण माता जी। गुणेन्द्रकर्तारं यदा द्रष्टान् यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति मद्भावं सोऽधिगच्छति हरे कृष्ण। எல்லா செயல்களிலும் ஹரே கிருஷ்ண மாதாஜி, இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். ஸோ இங்க வந்து ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒண்ணு வந்து இயற்கை குணங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இந்த இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா மூன்று குணங்கள் இருக்கு. ஓகேவா. இதுக்கு அப்பாற்பட்டவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு? பரமாத்மா. அவர் இந்த மூன்று குணங்களை நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்லையா. மகத்தத்துவத்தை வந்து காரணோதகசாயி தன்னுடைய பார்வை மூலயமா வந்து படைக்கிறார். அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, பிரம்மாவை வந்து இரண்டாம் தர ஆஹ், படைப்பாளரா இருக்கார் இல்லையா. அதுக்கு அடுத்து இந்த உலகத்தை வந்து காக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா சக்தி. சக்திக்கு பக்கத்துல வந்து சப்போர்ட்டிவா வந்து சிவனை அனுப்புறார் இல்லையா. ஸோ இதனால வந்து செம்மையோட இந்த உலகத்தை வந்து மேற்பார்வை அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இங்கே இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ கடவுளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகேவா. ஆனால் இதை எல்லாத்தையும் படைச்சது அவர் தான். ஓகேவா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிர்குணா. ஓகேவா. இந்த உலகத்தில் இருக்கவங்க மூன்று குணங்களால் பாதிக்கப்படுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடைய முடியும், என்னுடைய இயற்கையை வந்து அடைய முடியும், ஆன்மீக இயற்கையை அடைய முடியும்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஹரே கிருஷ்ணா.
உடலை உடையவன் ஒரு ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த மூன்று குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும்போது பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலே அமிர்தத்தை சுவைக்க முடியும். என்ன சொல்றாரு? உனக்கு யார் ஒருத்தன் ஆம், கடவுளோட தெரிஞ்சுக்கிறானோ அவனால என்ன பண்ண முடியும்? இந்த விஷயங்கள்ல இருந்து விடுதலை பண்ணி இந்த வாழ்க்கை வாழும்போது அவனால விடுதலையோட வாழ முடியும். அப்படி வாழும்போது அமிர்த சுவையை சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்றார். இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ நம்ம எல்லாரும் இருக்கோம். ஓகேவா? எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். யாரோ நம்மளுடைய கைகளை என்ன பண்ணாங்க, கட்டி போட்டாங்க. சங்கிலியால கட்டி போட்டாங்க. ஸோ நம்ம எல்லாரும் நம்மளுக்கு எல்லாரும் நல்லா தெரியும். ஓகேவா? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? இல்லை நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? என் கையும் ஒரு சங்கிலியால கட்டுப்பட்டு இருக்குது. உங்க கைகளும் பாத்தீங்கன்னா ஒரு சங்கிலியால கட்டுப்பட்டு இருக்குது. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. கரெக்டா? ஆமா தானே? ஆனா யார் ஒருத்தர் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம், நம்மளுடைய கட்டை அவிழ்க்க முடியும். ஸோ யார் அந்த தகுதியானவர்? பிரபுபாதா. நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். ஓகேவா? நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் முடியும்னு கை சுதந்திரமா வச்சிருக்காங்க இல்லையா? அவங்களால தான் காப்பாற்ற முடியும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா. ஓகேவா? அவர் தான் என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் கிருஷ்ண உணர்வை கொடுத்தாரு இல்லையா? இல்லையா? அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இஸ்கான் இருக்காது, நம்ம இந்த நிலைமையில எப்படி இருப்போன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவர் சுத்த சத்வகுண நிலைக்கு உயர்ந்தார். ஓகே. ஸோ சுதந்திரமா இருக்கிறவங்களால தான் ஒருத்த கட்டுண்டு இருக்கிறவனால விடுதலை அடைய கொடுக்க முடியுன்றத ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். அவர் சுத்த சத்வகுணத்துல இருக்காரு. அவர்கிட்ட கிருஷ்ணர் இருக்காரு. அந்த கிருஷ்ணரை சுவையை உணர்ந்தாரு. அதனால அவர் மூலியமா நம்ம கிருஷ்ணரை பெறலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்படி பெறும்போது நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஜட உலகத்துல வாழும்போது கூட இந்த ஆன்மீக ஞானத்தை பெற்றதுனால பரிபூர்ண உண்மையை புரிஞ்சுக்கிறதுனால உயர்ந்த சுவையை உணர்றது அமிர்தம் போல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. उवाच कैर्लिङ्गस्मिन् गुणान् एतान् अतितो भवति प्रभो किमाचार कथं चैतान् गुणान् अतिवर्तते ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான். மறுபடியும் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். எம்பெருமானே, இந்த மூன்று குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அதாவது நம்ம மூன்றாவது பகுதிக்கு வந்திருக்கோம். சரி, இந்த மூன்று குணங்களை கடந்தவங்க யாருன்னு இருக்காங்க இல்லையா? அவனோட பிரபுபாதெல்லாம் மூன்று குணங்களை கடந்தவர் தான். அவருடைய அறிகுறிகள் என்ன எப்படி இருக்கும்? அவங்களுடைய நடத்தை, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா? பதில் என்னன்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாரு? பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவற்றை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவருக்காக ஏங்காதவனும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா கிளியரா சொல்லிட்டார். பிரகாசம், பற்றுதல், மயக்கம். ஓகேவா? இதெல்லாம் இருக்கும்போது அதை நான் வெறுக்கவும் மாட்டான். ஓகேவா? இல்லாத போது அதுக்கு ஏக்கமும் அடைய மாட்டான். ஓகேவாங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாம ஸ்திரமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? என்ன நடந்தாலும் அவன் எப்படி இருப்பான்? ஸ்திரமா இருப்பான். ஓகே. நடுநிலையில இருப்பான். அவனுக்கு சஞ்சலமே இருக்காது. ஓகேவா? அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றான் என்பதை அறிபவனும். ஓகேவா? அவனுக்கு தெரியும் இந்த குணங்கள் தான் செய்யுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக காண்பவன். ஓகேவா? இன்பத்தையும் துன்பத்தையும் என்ன பண்றான்? சமமா தான் பார்க்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒரு வித்தியாசமே இருக்காது. ஓகே. சந்தோஷம் துள்ளி குதிக்கவும் செய்ய மாட்டான். துன்பம் துவண்டும் போக மாட்டான். ரெண்டுத்தையும் சமமா பார்ப்பான். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க பாருங்க. மண்ணையும் கல்லையும் சமமா பார்ப்பான் இல்லையா? பிரியமானவற்றவர்கள் பிரியமற்றவர்கள் சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் எல்லாத்தையும் அவன் என்ன பார்க்கறான்?
சமமா பார்க்கறான், இரட்டிப்பிலிருந்து வெளிப்பட்டு இருக்கிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நண்பனையும் எதிரினையும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாவான். ஸோ எனக்கு இது பண்ணா எனக்கு இது கிடைக்கும், ஓகேவா? பலநோக்கு செயல்களை துறந்தவனாகும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ட்னு, ஸ்திரமாக சஞ்சலம் இல்லாமல் இருப்பான். நான் அது அப்புறமா எல்லாத்தையும் சமமாக எடுத்துப்பான், இல்லையா? நீ நண்பனோ எதிரியோ எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுவான், சமநிலையோடு எடுத்துப்பான். ஸோ யாருப்பா அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதா, இல்லையா? அவர் வந்து பாருங்க, எத்தனையோ பேர் அவங்க, ஈவன் அவங்க வைஃப் கூட ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்வார், டீ எல்லாம் விட்டுடுமா, கிருஷ்ண கான்ஷியஸ்க்கு வான்னு எவ்வளோ முயற்சி பண்ணுவார். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அது மாதிரி சில பேர் வந்து எத்தனையோ பேர் வந்து பிரச்சனைகள் பண்ணாங்க. அவங்க இடம் நிலத்தெல்லாம் வாங்கி கோயிலெல்லாம் கட்டும்போது, இந்த இஸ்கான் டெம்பிள் இருக்கு இல்லையா, ரொம்ப போராட்டப்பட்டு கட்டினாரு அந்த டெம்பிளை. ஓகேவா? பிரபுபாதா வந்து அந்த இடத்த வாங்கிட்டாரு, கன்ஸ்ட்ரக்ஷன் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது கோயிலுடைய டோம் இருக்கும் இல்லையா மேலே, அந்த இடத்த வந்து மூட போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நில வித்தவன் வந்து அவனே கேஸ் போடுறான். ஓகேங்களா? கேஸ் போட்டு அந்த வாதம் நடந்துகிட்டே இருக்கு. கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வருது, கோயிலை இடிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த டோமை வந்து எடுக்கணும்னு போது இன்னொரு ஆர்டர் வருது, ஸ்டாப் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போவார், அங்கே இருக்கிறவங்கள வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு நீ வந்து பார்த்துக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஓகேங்களா? ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் பீரியடில் வந்து இந்த உலகத்தை வந்து நிறைய முறை திரும்பி வந்திருக்கார், இல்லையா? நிறைய முறை வந்து போயிட்டு வந்திருக்கார். அது எதுக்கோசம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நலனுக்கோசம். ஓகே. ஸோ பிரபுபாதா தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய தியாகங்கள், வயசான காலத்தில் வந்து நிறைய தியாகங்கள் நமக்கோசம் செஞ்சிருக்கார். ஓகே. ஸோ அவர் வந்து அவருடைய பாத சவிட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. मां चेयोग्यभिचारेण भक्तियोगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். ஸோ என்ன சொல்றாரு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, ஓகே, பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன் நிலைக்கு வருகிறான். ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுக்கெல்லாம் வரணும், நம்ம பக்தி பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும், ஒரு ஆன்மீக குரு வேணும், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு வேணும். அவர் தான் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டார், அவரது கிட்ட தான் கிருஷ்ணர் இருக்குது. இப்போ என்கிட்ட 10 ரூபாய் இருக்குன்னா நான் யாராவது 5 ரூபாய் கேட்டால் என்னால் கொடுக்க முடியும். அதே வந்து 20 ரூபாய் கேட்டால் கொடுக்க முடியுமா? முடியாது. யார் ஒருத்தங்க கிட்ட வந்து கிருஷ்ணர் இருக்குதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமையை கொடுக்க முடியும். ஸோ யார்கிட்ட இருக்கு இந்த கிருஷ்ண பிரேமை? நம்மளுடைய பிரபுபாதா கிட்ட இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த பக்தியை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடல்ல இருக்கும்போது கூட இந்த ஜீவாத்மா வந்து சந்தோஷமா இருக்க முடியுன்றத சொல்றான். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஏன் சந்தோஷமா இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அவன் என்ன செயல்களை செஞ்சாலும் அவன் கிருஷ்ண உணர்வோட செய்யறான். ஓகேவா? அப்புறம் எல்லாத்தையும் சமமாக பார்க்கறான், இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா, கல், மண், நண்பன், எதிரி, பிடிச்சவன், பிடிக்காதவன், அது மாதிரி அவன் இருக்கிறதுனால பிரம்ம நிலைக்கு போனான். ஸோ ஏன்ப்பா இந்த பிரம்ம நிலைக்கு போன அவசியம் என்ன? ஆமாம், இப்போ வந்து ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து சிஎம்க்கோ பிஎம்க்கோ பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கான்னா அவனுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்கும், இல்லையா? அந்த தகுதிகளை வளர்த்துக்கிட்டா தான் அவனால் என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு போயிட்டு வேலை செய்ய முடியும், இல்லையா? இல்லைன்னா அங்கே போகவே முடியாது, இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணர்கிட்ட போனோம்னா நம்மளும் சில பண்புகளை வளர்த்துக்கணும். அது ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணணும், இல்லையா? நம்மளால வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்க முடியுமா? இல்லையா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவருடைய பிஏ கிட்ட ஃபஸ்ட்டு போய் பேசணும், அது மாதிரிலாம் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அது மாதிரி கிருஷ்ணர்கிட்ட போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக குரு மூலியமாக தான் போகணும்.
இல்லையா? அதாவது ஒரு சிம்பிள் எக்ஸாம்ங்க. நம்ம எங்கேயாவது ட்ரிப்புக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போனாங்கன்னா அந்த இடத்துக்கு போனீங்களே எப்படி இருந்துச்சு, என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம், என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அப்படிலாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தாங்க பக்தியில் கூட. ஓகேவா? ஸோ இந்த உலகத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் இல்லையா? என்னால் பக்தி பண்ண முடியல, எனக்கு 1000 பிரச்சனை இருக்குன்னா இந்த உலகமே வந்து என்ன சொல்லியிருக்காரு கிருஷ்ணர், இது வந்து அசாஸ்வத துக்காலயம். இங்க துக்கங்கள் பிரச்சனைகள் தான் இருக்கும். ஓகேவா? அதை பத்தி நம்ம வந்து பயப்படக்கூடாது. அந்த பிரச்சனை கிட்ட போய் நம்ம சொல்லணுமா, என் கிருஷ்ணன் எவ்வளோ பெரியவன் தெரியுமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம பக்தி பண்ணிட்டு ஆன்மீக குரு கிட்ட நம்ம தஞ்சம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பிரம்மன் நிலைக்கு வர முடியும். நம்மளால வந்து பிரம்மன் நிலைக்கு வரும்போது என்ன புரிஞ்சுக்கிறோம், நான் கடவுளுடைய அங்கத்துணுக்கு, அவருடைய நித்திய சேவகன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால அவருக்கு வந்து நித்தியமா சேவைகளை செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம உறவை வந்து உயிர்ப்பிச்சுக்கிறோம். ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட். அதை பண்ணாதான் நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், பக்தி பண்ணி முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. ब्रह्मणोऽपि प्रतिष्ठानम् अमृतस्य व्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च हरे कृष्ण। ஸோ இந்த பிரம்மன் நிலைக்கு வந்து ஆதாரமா யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் இருக்கிறார். மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான இறுதி இன்பத்தின் தர்மமுமான அர்வ பிரம்மனின் ஆதாரமும் நானே. ஓகேவா? ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ரெண்டாவது அத்தியாயத்தில் த்ரீ ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன், மூன்று நிலைகளில் கடவுளை எப்படி உணர்ந்துன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மன், பரமாத்மா, பகவான். பகவான்க்கு இதோடைய விரிவாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரமாத்மாவும் பிரம்ம நிலையும். சரி. ஓகேவா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் நானேன்னு அவர் சொல்லிட்டார். ஓகேவா? ஸோ அவர்கிட்ட போனோம்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த நவவித பக்தி பக்தி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஷவனம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதம். இதில் ஏதாவது ஒரு ப்ராசஸ் எடுத்து நம்ம பண்ணணும். அப்புறம் ஏதாவது ஒரு ரசத்தை, அதாவது நம்ம பிரைமரி ரசா சொல்லியிருக்கோங்க இல்லையா? அதாவது சாந்த ரசா, தாசிய ரசா, சாக்கிய ரசா, வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா. இதில் ஏதாவது ஒரு ரசா, கிருஷ்ணருக்கும் நமக்கும் ஒரு ரசத்தை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம ஆச்சாரியர்கள் சொன்ன மாதிரி பக்தி பண்ணிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளால வந்து சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா நம்ம கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் இருப்பிடம். நமக்கு எல்லாம் என்ன வேணும், அமைதி சந்தோஷம் வேணும். அதனால தான் நம்ம எதையோ தேடி போயிட்டு இருக்கோம். அதே கிருஷ்ணர் சொல்றார் வேதங்கள்ல, ரசோவை சகா ரசம் ஹே ஏ ஏவாயம் ஏவம் லப்தான் லப்த வானாதி பவதி. அதாவது யார் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கினாரோ கிருஷ்ணர் தான் எல்லாருடைய ஆஹ், இன்பத்துக்கு வந்து மூளை இருப்பிடமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் வந்து கிருஷ்ணர் கிட்ட தான் வந்து பக்தி பண்ணுவான். அப்புறம் கிருஷ்ணர் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம நண்பன் வச்சுக்கோங்களேன், நம்ம நண்பனா யாராவது இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கிட்ட இருக்கிறது அவருக்கு கொடுப்போம். அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு கொடுப்பார். அது மாதிரி கிருஷ்ணர் கிட்ட வந்து எல்லா விதமான சந்தோஷம் இருக்கு. அவர் சந்தோஷமா இருக்கிறதுனால நமக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுப்பாரு. எப்படி ஒருத்தவங்க நண்பருக்குள்ளே வந்து கருத்து பரிமாற்றம் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க இல்லையா? ஒரு பென்சில், பென்னு அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது வந்து 6 விதமான ஐஸ்வர்யங்களை வந்து ஃபுல்லாக நிறைஞ்சி வச்சிருக்காரு பகவான் இல்லையா? அதை நமக்கு கொடுப்பாரு. ஓகேவா? அதனால தான் நம்ம முக்தியில கூட சாரூபிய முக்தியை கொடுக்குறாருன்றதை பார்க்குறோம். சாஷ்டி, அஹ், சாலோக்கிய, அவர் வாழும் லோகத்தில் வந்து முக்தி கொடுக்குறாரு இல்லையா? வாழ்றதுக்கு வாய்ப்பை கொடுக்குறாரு. ஸோ கடவுள் வந்து கருணையானவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து நம்ம அடையணும்னா எதுவுமே தேவையில்லை. 9வது அத்தியாயத்தில் படித்த மாதிரி பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் ஏமா பக்தேமா பிரயச்சதே இல்லையா? அன்புடனும் வந்து நம்ம கொடுத்து அவர் ஏத்துக்கிறார் இல்லையா? ஸோ அப்புறம் அவர் ஆச்சாரியர்கள் சொல்லிட்டு போன அந்த சில விஷயங்களை பின்பற்றணும் இல்லையா? நம்ம 16 மாலை ரவுண்டு ஜபம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு அடுத்தது இந்த ஏகாதசி அந்த மாதிரி நாட்களை வந்து விரதம் இருக்கிறதுக்கு வந்து தானியங்களை தவிர்த்துட்டு விரதம் இருக்கிறத வந்து கூடுதல் ஜபம் பண்ணி ஏ, பண்றதெல்லாம் வந்து நல்லது இல்லையா? ஸோ இந்த வழி வந்து பாத்தீங்கன்னா மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானேன்னு சொல்லிட்டு அவர் முடிக்கிறார். ஸோ இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குணங்களை பார்த்தோம்.
குணாதிசயங்களை செயல்களை அவங்க வந்து பார்க்குறோம். யார் யார் என்னென்ன செயல்களை செய்கிறாங்க, அதனால் அவங்க என்னவா ஆகுறாங்க, எந்த லோகத்துக்கு போகிறாங்கன்றதை பார்த்தோம். ஸோ இந்த மூன்று குணத்துலேருந்து வெளியே வரணும் நான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போய் தஞ்சம் எடுத்துக்கணும். அவர் சொல்லி இருக்கக்கூடிய ஆஹ், விதிகளை வந்து நம்ம பின்பற்றணும் இல்லையா? ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ வந்து இந்த தாமோதர மாசம், இந்த தாமோதர மாசத்துல நம்ம என்ன பண்ண முடியும்னா கடவுளுக்கு வந்து ஆர்த்தி பண்ண முடியும். தாமோதர அஷ்டத்தக பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம ஆச்சாரியர்கள் சிம்பிளா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா நம்ம முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி जय नमाचार्य हरिदास ठाकुर की जय। जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय। जय श्रीमद् भगवत गीता की जय जय। हरे कृष्ण महामंत्र की जय जय। Okay. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. ஹரி ஹரி போல். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன हरे कृष्णा பண்ணலாம், माता जी। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி 18 முறை மகா மந்திரா சொல்லலாம். சரிங்களா? பிரபு சொல்லுங்க பிரபு. ஆ, हरे कृष्णा ஆறுமுக हरे பிரபு நீங்க कृष्णा। ஒரு 9 முறை, கிருஷ்ணமூர்த்தி பிரபு நீங்க ஒரு 9 முறை சொல்றீங்களா? நீங்க லீட் जय श्री कृष्ण ஃபர்ஸ்ட். ஓகே. चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम हरे हरे। हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे। हरे பிரபு कृष्ण माता जी। ஆறுமுகம் பிரபு நீங்க சொல்லுங்க பிரபு ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ம். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। माता जी। ஆ நான் இன்னும் 6 முறை சொல்லணும் பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண சொல்லுங்க பிரபு. 4 முறை முடிஞ்சிருக்கு, இன்னும் 6 முறை சொல்லணும். ஆ ஆ. हरे 5 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம என் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி.